படத்தை போட்டு உட்காந்து அதிலே மூழ்கிருப்பா. இங்க தான் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் நான் கூப்பிடுறேன் காதே கேட்காத மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. ஏட்டி சத்தி சத்தியா சீக்கிரம் வாட்டி. ஏட்டி அம்மையோட ஒரே காமெடியா இருக்கு. இங்க வா, இங்க வந்து பாரு அவ எப்படி வாயிலே வண்டி ஓட்டிக்கிட்டு தூங்கி விழுந்து கிடக்காட்டி. ஏட்டி சத்தியா சீக்கிரம் வாட்டி நாயே. என்னடி அக்கா, எதுக்கு இப்ப என்ன இவ்ளோ அவசரமா நீ கூப்பிட்டா? ஏடி கத்தாதடி, இந்த கொஞ்சம் அம்மையை பாரு, அவ எப்படி உறங்கிட்டு கிடக்கான்னு. எப்படி கொரட்ட விடுற பாருடி, கத்தாத, அவ முழிச்சிர போறா. அவளை பாரு ஒரே காமெடியா இருக்குடி. டிசைன் டிசைனா சவுண்ட் விட்டுட்டு இருக்கா, இங்க பாரு. ஏடி அக்கா, அம்மா என்னடி இப்படி வாயிலே புல்லட் ஓட்டிட்டு இருக்கா. பாக்கிறதுக்கே காமெடியா இருக்குடி. கொஞ்ச நேரம் அப்படி நின்று வேடிக்கை பாப்போம்டி. அவ என்னதான் டிசைன் டிசைனா சவுண்ட் விடுறாங்க. ஆமாட்டி ஆமா, மெதுவா பேசு, இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல டைம் பாஸ் ஆகும் டி. கொஞ்ச நேரம் நம்ம வேடிக்கை பாப்போம். நம்ம ஏற்கனவே இன்னைக்கு கொஞ்சம் போர் அடிக்க நினைச்சிட்டு இருந்தோம். நல்ல டைம் பாஸ் டி. அம்மைய பார்த்தேன். பத்ராலேக்கா, ஏ பத்ராலேக்கா, என்ன உங்க அம்மா என்ன இப்படி கூப்பிட கூட காது கேட்காம என்ன பண்ணிட்டு இருக்காவ? ஆமா, நீங்க என்ன மக்களே இப்படி உங்க அம்மையை சுத்தி நின்னுட்டு இருக்கீங்க? அத்தை, சின்ன பொண்ணு அத்தை, மெதுவா பேசுங்க. அத்தை, இங்க வாங்க கொஞ்சம், எங்க அம்மையை பாருங்க அத்தை, எப்படி கொரட்ட விடுறான்னு டிசைன் டிசைனா. அதான் நாங்க ரெண்டு பேரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இப்ப எழுப்பி கேளுங்களேன். எங்க அம்மா சொல்லுவா, கொரட்டையா? நான் கொரட்டையே விட மாட்டேன்ப்பா. எம்மா நான் உறங்கும் போது எந்த சவுண்டும் வராதும்பா. இங்க பாருங்க அத்தை, ஊருக்கே கேக்குது, அந்த மாதிரி கொரட்ட விடுவா. இங்க வந்து பாருங்களேன், அதான் நாங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். சரி சின்ன பொண்ணு அத்தை, எங்க அம்மையை எழுப்புங்க. இப்போ நாங்கள் போய் எழுப்பணும்னா வல்லுன்னு உழுவாத்தே அவ நல்லா அசதியாக உறங்குதாவளா. நீங்கள் எழுப்புங்க, அப்படின்னா ஒன்றும் சொல்ல மாட்டா. எழுப்புங்க அத்தே. ஆமா, என்ன உங்க அம்மா என்ன இப்படி சவுண்ட் விடுறாவ? பத்திரையிலக்கா கொரட்டை விடும்போது இந்த உலகத்துல உள்ள எல்லா பைக் சவுண்டும் வாயிலேருந்து வருது. பார்க்க வேடிக்கையா தான் இருக்கு. நான் உங்க அம்மையை எழுப்பல, நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா? உங்க அம்மையை எழுப்பதுக்கு இங்க பாருங்க, நீ ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு காது கிட்ட போய் நின்னுக்கோங்க, சரியா? ரெண்டு பேரும் நீ ஒரு காது கிட்ட போய் நின்னுக்கோ, ஏ சோனி நீ இன்னொரு காது கிட்ட போய் நின்னுக்கோ, சரியா? உங்க அம்மா காதுக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து சவுண்ட் விட்டு கத்துங்க, சரியா? அவையா பதறி போய் எழும்புவாள்லாம். அதை பார்க்க வேடிக்கையா இருக்குங்களா, சரியா? கத்துவோமா? கத்து கத்துவா. இப்ப நம்ம ஊனெல்லாம் காதுக்குள்ள போய் கத்துனோம்னு வைங்க, அவ்வளவுதான் அத்தே. எங்க ரெண்டு பேரையும் அவன் தூக்கி போட்டு மிதிச்சிருவா. வேணாத்தே, எனக்கு பயமா இருக்கத்தே. ஏட்டி அதெல்லாம் அம்மா ஒன்னும் அடிக்க மாட்டாவட்டி. அதான் சின்ன பண்ணத்தனா இருக்கும்ல. நான் இருக்கும்போது பத்திரலைக்கு உங்களை அடிச்சிருவோம்லோ, நான் அடிக்க விட்டுருவணும். சும்மா அம்மா காதுக்குள்ள அப்படி சொல்லி எழுப்புங்கட்டி, ஒரே பார்க்க வேடிக்கையா இருக்கும்ல இன்னைக்கு. ஆமாட்டி அக்கா, சும்மா நம்ம அம்மையை எழுப்புவோமே, ரெண்டு பேரும் வாட்டி அக்கா. நீ அந்த காதல கத்து, நான் இந்த காதல கத்துறேன்டி. அம்மா நல்லா உறங்கிட்டு கிடக்கா. இப்ப நம்ம அவளை எழுப்பணும், நம்மள நல்லா வெளுத்து வாங்கிடுவா பத்துக்கோ. என்ன நான் இப்படிக்கா கத்திட்டு அந்த சைடா ஓடிடுறேன்டி, நீ கத்திட்டு இந்த பக்கமா ஓடிரு, சரியா? அவன் முழிச்சான்னு வச்சுக்கோ, இப்ப நம்மள வெளுத்து வாங்கிடுவா பத்துக்கோட்டி. ஏ மக்களே ரெடியா? சின்ன பண்ணத்தை இப்போ 1 2 3 சொல்லுதேன், நீங்க ரெண்டும் செந்தாக்குல கத்துங்க, சரியா? பூன்னு சவுண்ட் விடுங்க, சரியா? ரெடி 1 2 3. ஒரு அறிவு இருக்கா? அம்மா துறங்கிட்டு இருக்கேன்னு காதுக்குள்ள வந்து கத்துறேன், எப்படி பதறி போய் கீழே விழுந்து கிடக்க? இவ்வளவு எல்லாம் வாழ்ந்திருக்காளோட தவிர எப்படி இருக்கணும்னு தெரியல. இவளுக்கு மாட்டிட்டாளா? நல்ல வேலை நம்ம இந்த சைடா இருந்தனால இப்படிக்கா ஓடிட்டோம்ப்பா. அம்மா அடிக்காம விட்டுறேன். நீ கட்டி சாமத்துல சாக்கல இவங்க இப்படி அறிவு கட்டத்தனமா இந்த மாதிரி வந்து விளையாட மாட்டாங்க. பத்திரலிக்கா அடிக்காதீக்கா, சின்ன பிள்ளைகள் தானே, ஏதோ ஜாலியா ஏதோ விளையாட்டுக்கு விளையாடி இருப்பாவ. ஏக்கா அடிக்காதீக்கா, விடுங்கக்கா. ஏ சின்ன பொண்ணு, நீ எப்ப வந்தா பாரு? சின்ன பொண்ணு இவளோட ஒரு செத்த நேரம் கண்ணாசதுக்கு என்ன எழுப்புறேன்னு விளையாடுறேன்னு சொல்லிட்டு காதுக்குள்ள ஊமன ஊள விட்டுட்டு ஓடுறாளுவ. ஒரு செத்த நேரம் கண்ணாசதுக்குள்ள இப்படி பண்றாளுவ. மெதுவா எழுப்பலாம்ல என்னைய? நான் இப்ப பாரு பதறி போய் கீழ விழுந்து கிடக்கேன். இவளோட சாத்திர
சரிக்கா சரிக்கா விடுங்கக்கா விடுங்க. அதுக்கே பிள்ளைகளை போட்டு இப்படி அடிக்க எம்மா பத்திராளி அக்காக்கு என்ன கோவம் வருது எனக்கே பயமா இருக்க. ஏக்கா விடுங்கக்கா, ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம அடிட்டாலும் விடுங்க. காதுக்குள்ள கத்த சொல்லி ஐடியா கொடுத்து 1 2 3 சொல்ல சொன்னதே அந்த சின்ன பொண்ணு அத்தை தானே. சின்ன பொண்ணு நீ தான் இவளுக்கு இந்த ஐடியா கொடுத்தியாக்கும். ஆளுதான் வளர்ந்துருக்க சின்ன பொண்ணு. இந்த பேருக்கு ஏத்த மாதிரி நீ இன்னும் சின்ன பொண்ணாவே இருக்க. இந்த முதல்ல இந்த சோஃபா விட்டு கீழே இறங்கி சின்ன பொண்ணு நீனு. ஏக்கா சரி அதை விடுங்கக்கா. இந்த ஆடி மாசம் கோயில் எல்லாம் கூடு ஊத்துறாவலாம்க்கா. அதை சொல்றதுக்கு தான் உங்ககிட்ட வந்தேன். இந்த நம்ம பக்கத்து தெருவில் இருக்குல்ல 2 தெரு தள்ளி அந்த கோயில கூடு ஊத்துறாவலாம். வாங்க நம்ம எல்லாரும் போய் குடும்பமா போய் கூழ் வாங்கி குடிச்சிட்டு நல்ல சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வருவோம். அதை தான் உங்களை கூப்பிடுறதுக்காக வந்தேன்க்கா. அதுக்குள்ள இப்படி ஒரு அக்கா போற ஆகி போச்சு. சரி வாங்கக்கா கிளம்புவோம். நல்ல வேலை இப்போ கோயிலுக்கு கூழ் ஊத்துறதுக்கு கூழ் வாங்கி குடிக்க இப்போ எல்லாரும் கிளம்பிடுவோம். நல்ல வேலைப்பா, இன்னைக்கு நம்ம அம்மையிட்ட இருந்து அடியிலேருந்து தப்பிச்சோம். நல்ல வேலை. சரி வாங்க போய் எல்லாரும் கிளம்புவோம். கோயில் எல்லாரும் கூழ் ஊத்துவாங்களாம், நம்ம போய் வாங்கி குடிப்போம். மக்களே பாருங்க, இந்த 3 பிள்ளைகளும் எவ்வளோ அழகா உட்காந்து அந்த தமிழ் கிராஃப்ட்ன்ற யூடியூப் சேனலை பார்த்து என்ன அழகா கிராஃப்ட்லாம் செய்தாவோ பார்த்தீங்களா? எப்பா இந்த லாக்டவுன் டைமிங்கில் ஸ்கூல் வேற இல்லையா, ஆன்லைன் கிளாஸ் ஓடுது. மற்ற எல்லா நேரமும் இந்த ஃபோன்லேயே உட்காந்து கிடக்குது பிள்ளைகள். அவளுக்கு இந்த மாதிரி நல்ல சேனல், இந்த தமிழ் கிராஃப்ட் சேனல் பாருங்க, அதை போட்டு விட்டிங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு என்னத்தையாவது அதில் தேவையானது கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துட்டு ஏதோ ஒன்று நேரம் போக்குக்கு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு அதுகளே தான் கையாலேயே செஞ்சு பார்க்கும்போது அதுகளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. இப்போ பார்த்தீங்களா அந்த 3 பிள்ளைகள் எவ்வளோ அழகா உட்காந்து அந்த தமிழ் கிராஃப்ட் யூடியூப் சேனலை பார்த்து என்ன அழகா செய்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? ஆமாத்தே, இந்த தமிழ் கிராஃப்ட் யூடியூப் சேனலை பார்த்து தான் நாங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். பார்த்துக்கோங்க, அதில் அழகா என்ன அழகா செஞ்சு போட்டுப்பா பார்த்தீங்களா? ஒரு குட்டி பிள்ளை அழகா செஞ்சு போட்டிருக்கத்தே. ஆமா, அந்த அவங்களே ஹோம்மேட்லேயே கிராஃப்ட் எப்படிலாம் செய்யலாம், ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு சீஷல்ல வச்சு என்னெல்லாம் செய்யலாம். அப்புறம் நம்மளே ஹோம்மேடான ஸ்லைமு, கரெக்ஷன் பென், அதான் அந்த ஒயிட்னரு, அது பாலிமர் கிளே, சாக் பீஸு, நெயில் பாலிஷு, கலர் டேப்பு, அப்புறம் கிளிட்டர்ஸ், வாட்டர் கலர், டபுள் சைடட் செல்லோ டேப், இந்த மாதிரி நிறைய விதவிதமா வீட்லயே அழகா அந்த பிள்ளை வச்சு அழகா செஞ்சு போட்டிருக்காவ தெரியுமா? இந்த தமிழ் கிராஃப்ட் யூடியூப் சேனலை பார்த்தா நாங்கள் தான் அந்த 3 பேரும் என்ன அழகா செஞ்சுட்டு இருக்கோம். அதை பார்த்து நல்லா இருக்கு, ஈஸியாக கற்றுக்கலாம். பார்த்தீங்களா? நீங்களும் போய் பாருங்க, அந்த தமிழ் கிராஃப்ட் யூடியூப் சேனலை போய் பார்த்துட்டு இதை மாதிரி எல்லாம் நல்லா உட்காந்து செய்யலாம். சரியா? ஆமா, இந்த மாதிரி ஏதாவது தேவையானது கொஞ்சம் அந்த இது என்ன தேவையோ அதை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, அதுக்கு அந்த தமிழ் கிராஃப்ட் யூடியூப் சேனலை பார்த்து வீட்டில் உட்காந்து ஏதோ ஒன்று என்னத்தையாவது செஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அழகழகா அதுகளுக்கு தனக்கு தேவையானதை செஞ்சு டைம் பாஸ் ஆன மாதிரியும் ஆச்சு. அதுகளுக்கு ஏதோ ஒன்று யூஸ்ஃபுல்லா தானே கைப்பட ஹோம்மேடா செஞ்சு ஒரு சந்தோஷமும் கிடைக்கும் பத்தியலாம். அதனால அதை வாங்கி கொடுங்க. சரியா?